Hi friends, welcome to CoimbatoreSamayal. CoimbatoreSamayalல சளி இருமலுக்கு வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி கசாயம் ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு துளசி கற்பூரவள்ளி ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கல் உப்பு 3 எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு துளசி கற்பூரவள்ளி இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் துளசி கற்பூரவள்ளி ரெண்டையும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்மளுக்கு துளசி கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டம்ளருக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சளி இருமல் இருக்கிற டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக ரெடி பண்ணிடலாம். துளசி கற்பூரவள்ளி ரெண்டுமே நம்ம வீட்டில் கிடைக்கிறது தான். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை பை ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.